ஹாய், நான் உங்கள் குக் வித் ஜீவா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை. இப்போ பாருங்கள், நான் ஒரு காலிஃப்ளவர் பெரிய பூ ஒன்று எடுத்திருக்கேன். அது நீட்டாக கழுவி சுடுதண்ணியில் எடுத்து போட்டுட்டேன். சுடுதண்ணி நம்ம கொஞ்சம் வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. ஏன்னா சின்ன சின்ன புழு இருந்தால் அது ரிமூவ் ஆகிறதுக்காக நம்ம அது சுடுதண்ணிலேருந்து எடுத்து நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் தான், ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி குட்டியாக ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்கள், கடாய் காஞ்சிடுச்சு. நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கம்மியாகவே இருந்தால் போதுங்க. இப்போ ஆயில் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். கடுகு பொரிஞ்சு வந்துடுச்சு. நாங்கள் கொஞ்சம் நாங்கள் போடுறேன், சீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்மெல்லுக்காக நான் ஒரு ஃப்ளேவருக்காக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கம்மியாக இருந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக காலிஃப்ளவர் நல்ல காலிஃப்ளவர் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அப்படியே அது காலிஃப்ளவர் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அது. அதனால் ஆனியன் கம்மியாகவே போதும். நான் ஒரு சின்ன தக்காளி பழம் எடுத்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணுறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்லோ பண்ணிட்டேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான். ஏன்னா நம்ம பெப்பர் ஜாஸ்தியாக போட போகிறோம். சளி பிடிச்சா இதுவும் ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளும் இந்த காலிஃப்ளவர் விரும்பி சாப்பிடுங்க. அதனால் நம்ம அதில் பெப்பர் போட்டு நம்ம கொடுப்போம் குழந்தைகளுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எடுத்திருக்கேன். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் அப்படியே ஒரு பேரட்டுங்க. கடைசியாகவும் நீங்கள் பெப்பர் தூள் போடலாம். எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பிடிக்க மாட்டேங்குது, பையன் குழந்தைக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் முன்னாடியே போட்டு நல்லா ஃபுல்லும் நல்லா பாயில் பண்ணுறேன். நீங்கள் லாஸ்ட்டாக இறக்கும்போது போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வணக்கிட்டேன். இந்த சமயத்தில் நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை ஊற்றுங்க. கொஞ்சம் அந்த மசாலாவும் தக்காளியும் வெந்து வரட்டும். பாருங்கள், நல்ல கிரேவி டைப்பில் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்திக்குவோம். இப்போ நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க, எல்லா பக்கம் மசாலா படுற மாதிரி. வச்சுட்டோமா? இப்போ இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா காய் வேகணும் இல்லைங்களா. தண்ணி ஊற்றிட்டு நம்ம மறுபடியும் ஒரு தடவை பிரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். தண்ணி இஞ்சி வரும்போது பார்ப்போம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிடுச்சு. நமக்கு எல்லாம் மசாலாவும் பிறண்டு வந்துடுச்சு. தக்காளி நம்ம போட்டதே தெரியல பாருங்கள். ஏன்னா ஃபுல்லும் நல்லா அது அந்த ஜூசினஸ் எல்லாம் உள்ளே இறங்கி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ரசத்தோடு சாப்பிட்லாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடுவோம். இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு.